friends, welcome to Lakshmi Max. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் எஸ்டர்டேவே சொல்லிருந்தேன் ரிவிஷன் கிளாसेस வந்து கொண்டு போக போறோம்னு மேக்ஸ் ரீசனிங் ஜெனரல் அவேர்னஸ்க்கான ரிவிஷன் கிளாसेस வந்து டெய்லி இருக்கும்னு சொன்னேன். சோ இப்போ பார்க்க போறது என்ன அப்படினு பாத்தீங்கன்னா ஜெனரல் அவேர்னஸ் क्वेश्चंस. சோ இதுக்கு முன்னாடி SSC and ரயில்வேல என்னென்ன ஜெனரல் அவேர்னஸ் क्वेश्चंस கேட்டிருந்தாங்களோ அது எல்லாத்தையும் தான் நாம வந்து டீடைலா இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஓகே. சோ அதுக்கு முன்னாடி புதுசா யாராவது நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க இன்னும் லக்ஷ்மி மேக்ஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணல அப்படின்னா பிளே ஸ்டோரில் போய் லக்ஷ்மி மேக்ஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரயில்வே அண்ட் SSC எக்ஸாம் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆப்பில் ரயில்வேக்கான கிளாஸஸும் SSCக்கான கிளாஸஸும் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் ரயில்வே அண்ட் SSC செலெக்ஷன் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பின் வருவனவற்றுள் சிக்கிம் நகரத்தின் தலைநகரம் எது? ஸோ கேபிட்டல் ஆஃப் சிக்கிம் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சிக்கிமோட கேபிட்டல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த கொஸ்டினை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது? கண்டிப்பாக கேபிட்டல்ல இருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. அது ஒரு ஸ்டேட்டோட கேபிட்டலாக இருக்கட்டும், கண்ட்ரியோட கேபிட்டல் கேட்பாங்க. ஸோ கண்ட்ரியோட கேபிட்டல், ஸ்டேட்டோட கேபிட்டல், கரன்சி, இந்த டாபிக் எல்லாமே நீங்கள் வந்து தரவாக படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ சிக்கிமோட கேபிட்டல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேங்டாக் தான் சிக்கிமோட கேபிட்டல். ஓகே. ஸோ அடுத்த क्वेश्चन பார்க்கலாமா? இது ரொம்பவே பேசிக்கான क्वेश्चन தான். which among the following became the first Arab nation to launch the Mars mission in July 2020? ஜூலை 2020ல மார்ஸ் மிஷனை எந்த அரபு நாடு வந்து இது பண்ணாங்க, லான்ச் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே. ஸோ எந்த அரபு நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு நாடுகள். ஓகேவா? ஸோ யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் தான் அந்த மார்ஸ் மிஷனை வந்து 2020 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எங்கே வச்சு இந்த இது நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானில் இருக்கக்கூடிய தானே காஷிமா, ஜப்பானில் உள்ள தானே காஷிமா விண்வெளி மையத்தில் வச்சு தான் இது வந்து ஏவப்பட்டது. ஓகேவா? ஸோ இந்த மார்ஸ் மிஷன் வந்து நடந்துச்சு. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா உலகின் முதல் செவ்வாய் பயணத்தை வந்து நாசா தான் ஃபர்ஸ்ட் தொடங்கினாங்க. ஓகேவா? ஸோ வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா நாசா தான் ஃபர்ஸ்ட் செவ்வாய்க்கு போனாங்க. ஸோ அந்த இதோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கு போன அந்த இதோட நேம் வந்து மெரைனர் 4. எப்போன்னா 1964. ஓகேவா? ஸோ இந்தியாவோட ஃபர்ஸ்ட் மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்கள்யான். இது எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? ஸோ மங்கள்யான் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நவம்பர் 2013 தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகே. ஸோ ஒரு கொஸ்டின் ப்ரீவியஸ் இயரில் படிக்கும் போதே அது ரிலேட்டடான நியூஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்து படிச்சுக்கணும். ஓகே. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஹூ கவர்ன்ஸ் த மணி சப்ளை இன் இந்தியா? ஸோ மணி சப்ளையை இந்தியாவில் யார் வந்து நிர்வகிக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் நிர்வகிப்பா? பெரிய பேங்க் எந்த பேங்க்கு? RBI, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. ஸோ அதுதான் என்ன பண்ணும்? மணி சப்ளையை வந்து நிர்வகிக்கும். ஓகேவா? ஸோ RBI. ஓகே. இந்தியாவில் பண விநியோகத்தை நிர்வகிப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RBI. ஓகே. ஸோ இந்திய ரிசர்வ் வங்கி, பிரசிடென்ட் கிடையாது, கமர்ஷியல் பேங்க் கிடையாது, ஸ்டேட் கவர்மெண்ட் கிடையாது. ஸோ மணி சப்ளையை இது பண்ணுறது யாரு, நிர்வகிக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா RBI. ஓகேவா? ஸோ இப்போ RBI பற்றின ஸ்டாட்டிக் ஜிகே எல்லாத்தையும் பார்த்துடலாமா? ஸோ RBI எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க? 1935 எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. அந்த டைமில் RBIயோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 1937 அதோட ஹெட் குவார்ட்டர்ஸை எங்கே மாற்றினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பைக்கு மாற்றினாங்க. ஓகேவா? ஸோ இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய RBI கவர்னர் யார்? சக்தி காந்த தாஸ். ஓகேவா? ஓகே. அடுத்த கொஸ்டின் போலாமா? டேஸ் இஸ் த பெஸ்ட் கண்டக்டர் ஆஃப் ஹீட். ஓகேவா? ஸோ சிறந்த வெப்ப கடத்தி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் வாங்க என்னெல்லாம் இருக்குது? லெட்டு, மெர்க்குரி, சில்வர், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் சிறந்த வெப்ப கடத்தி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்வர் தான் சிறந்த வெப்ப கடத்தி. தமிழில் வந்து என்ன சொல்லுவோம்னா வெள்ளின்னு சொல்லுவோம். சில்வருக்கான குறியீடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா AG தான் சில்வருக்கான குறியீடு. ஓகே. ஸோ இதுக்கான அட்டாமிக் நம்பர். ஓகே. ஸோ இந்த சில்வருக்கான அணியன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான அட்டாமிக் நம்பர் என்ன அப்படின்னா 47. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு இதோட நிறம் என்ன நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம். இது ஒரு மென்மையான பளபளப்பானது. ஓகேவா? ஸோ மென்மையானது, பளபளப்பானது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகமான வெப்பம் கடத்தும் திறன் கொண்டது. ஸோ இருக்கக்கூடிய எல்லாத்தையும் விட அதிகமான வெப்பம் கடத்தும் திறன் கொண்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி தான் அதிகமான வெப்பம் கடத்தும் திறன் கொண்டது. ஓகே. ஸோ அடுத்து இருக்கக்கூடிய ஆப்ஷனையும் பாருங்கள். காரியம். ஓகே. ஸோ காரியம் லெட்டுன்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் லெட்டு, தமிழில் வந்து காரியம் சொல்லுவோம். இதோட லெட்டர் வந்து என்னன்னா குறியீடு வந்து PBன்னு சொல்லுவோம். ஸோ சில எக்ஸாமில் என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியோட குறியீடு என்னன்னு கேட்பாங்க, காரியத்தோட குறியீடு என்னன்னு கேட்பாங்க. ஸோ நீங்கள் படிக்கும் போதே சேர்த்து படிச்சுக்கணும். ஸோ இந்த காரியத்துக்கும் ஒரு அணியன் உண்டு. காரியத்துக்கான அட்டாமிக் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 82. ஓகே. ஸோ இது வந்து குறைந்த மின்கடத்து திறன் கொண்டது. காரியம் வந்து குறைந்த மின்கடத்து திறன் கொண்டது. இந்த வெள்ளி வந்து காரியத்துக்கு லெட்டுக்கு அப்படியே ஆப்போசிட். இது வந்து அதிக வெப்ப கடத்தும் திறன் கொண்டது. ஓகேவா?
புரியுதா? அடுத்து என்னது இருக்கு? மெர்க்குரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கு. ஓகே, ஸோ மெர்க்குரினா என்னது? தமிழ்ல பாதரசம்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹச்ஜிங்கக்கூடிய ஒரு சிம்பிளால நாம வந்து குறிப்பிடுவோம். ஓகேவா? ஸோ ஹச்ஜி இதோட குறியீடு என்னன்னா ஹச்ஜி. லெட்டோட குறியீடு பிபி, சில்வரோட குறியீடு வந்து ஏஜி. இந்த குறியீடும் சேர்த்து பார்த்துக்கோங்க, இதோட அணியனும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பாதரசத்துக்கான அணியன் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80. இப்போ நான் சொல்லி கொடுத்த இந்த ஆப்ஷன்ல எத்தனை கொஸ்டின் படிச்சிட்டீங்கன்னு பாருங்க. லெட்டுக்கான குறியீடு, மெர்க்குரிக்கான குறியீடு, சில்வருக்கான குறியீடு, லெட்டோட அணியன் வந்து எத்தனைனா 82, மெர்க்குரியோட அணியன் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80, சில்வரோட அணியன் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 47. ஓகே, ஸோ இந்த பாதரசம் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வெப்ப குறைக்கடத்தி. பாதரசம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து வெப்ப குறைக்கடத்தின்னு சொல்லுவாங்க. அடுத்து இருக்கிறது என்னது? ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஸோ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருப்பிடிக்காத எஃகு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இது என்ன? ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பும் குரோமியமும் கலந்த கலவையை தான் நாம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருப்பிடிக்காத எஃகுன்னு சொல்லுவோம். இரும்பும் குரோமியமும் கலந்த கலவை தான் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஓகேவா? ஸோ இதுவும் குறைவான கடத்து திறன் கொண்டது. ஓகே, கிளியரா புரியுதா? ஸோ அப்போ மிக அதிக வெப்ப கடத்து திறன் கொண்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது? வெள்ளி. ஸோ அதோட குறியீடு ஏஜி, அதோட அணியன் வந்து 47. ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாமா? நாம் பூமியின் மேற்பரப்பில் இருந்து மேல் நோக்கி நகரும் போது பின்வரும் அடுக்குகளின் சரியான வரிசை எது? Which one of the following is the correct sequence of layers as we move from the earth surface upwards? ஸோ பூமியில இருந்து நம்ம மேல் நோக்கி நகரும் போது என்னென்ன அடுக்கெல்லாம் வரும் பூமியில? ஸோ என்னென்ன அடுக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இது பூமி. ஸோ நான் ஒரு டயக்ராம் வரைஞ்சி காட்டுறேன் பாருங்க. இது பூமி. ஸோ இந்த பூமியில இருந்து நீங்க வந்து இதான் பூமின்னு வச்சுக்கோங்க. ஸோ இதான் பூமியோட பந்து. ஸோ பூமியில இருந்து மேலே ஏறுறீங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ன அடுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரோபோஸ்பியர் இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து ட்ரோபோஸ்பியர், தமிழில் வந்து அடி வளி மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்து உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரோபோஸ்பியருக்கு அடுத்து ஸ்ட்ராட்டோஸ்பியர் வந்து இருக்கும். ஓகே, ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், அதுக்கப்புறம் இருக்கிறது உங்களுக்கு வந்து மீசோஸ்பியர் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தெர்மோஸ்பியர் வந்து இருக்கும். ஃபைனலாக வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸோஸ்பியர் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயனி மண்டலம் அப்படின்னு தமிழில் வந்து சொல்லுவோம். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா ட்ரோபோஸ்பியர் இருக்கும். ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர். ஸோ TSMT. ஓகே, ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், மீசோஸ்பியர். அதுக்கப்புறம் இருக்கிறது உங்களுக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெர்மோஸ்பியர் வந்து இருக்கும். ஓகே, ஸோ TSMT. ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்குமே டைரெக்டாகவே ஆப்ஷன் வந்து ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், மீசோஸ்பியர், தெர்மோஸ்பியர்னு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா தமிழில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ட்ரோபோஸ்பியர்னா அடி வளி மண்டலம். ஓகேவா? ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படின்னா அடுக்கு வளி மண்டலம். மீசோஸ்பியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடை வளி மண்டலம். ஓகே, ஸோ இடை வளி மண்டலம். தெர்மோஸ்பியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புற வளி மண்டலம். ஃபைனலாக இருக்கக்கூடிய எக்ஸோஸ்பியர் வந்து என்னன்னா அயனி மண்டலம். ஓகே, ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாமா? ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க? ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு? ட்ரோபோஸ்பியர் சொன்னேன்னா. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அடுக்கு வந்து என்னென்னா பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு அடுக்கு என்னென்னா ட்ரோபோஸ்பியர். ஸோ இது கடல் மட்டத்திலிருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் அளவில் வந்து இருக்கும் கடல் மட்டத்திலிருந்து. ஸோ இது வந்து கடல் மட்டத்திலிருந்து 10 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும். ஓகேவா? ஸோ மீசோஸ்பியருங்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராட்டோஸ்பியர். ஃபஸ்ட்டு ட்ரோபோஸ்பியர் பார்த்தோமா? ட்ரோபோஸ்பியர் வந்து கடல் மட்டத்திலிருந்து 10 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்ட்ராட்டோஸ்பியர் பார்த்தீங்க அப்படின்னா பூமியிலிருந்து 50 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும். ஓகே, அதே மாதிரி மீசோஸ்பியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீசோஸ்பியர் வந்து 85 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும். தெர்மோஸ்பியர் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு 500 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும். ஓகே, ஸோ இதுதான். ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன வரும்? ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், அதுக்கப்புறம் வந்து மீசோஸ்பியர், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தெர்மோஸ்பியர் வந்து இருக்கும். தெர்மோஸ்பியருக்கு அப்புறம் எக்ஸோஸ்பியர் வந்து இருக்கும். TSMTE. ஓகேவா? ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், மீசோஸ்பியர், தெர்மோஸ்பியர், எக்ஸோஸ்பியர். இந்த ட்ரோபோஸ்பியர் வந்து 10 கிலோமீட்டர் உயரத்தில் இருந்து இருக்கும். இது வந்து எத்தனைனா பூமியிலிருந்து 50 கிலோமீட்டர் உயரத்தில் இருந்து இருக்கும். இது வந்து எவ்வளோன்னா 85. ஃபைனலாக இருக்கக்கூடிய இந்த தெர்மோஸ்பியர் வந்து எவ்வளோன்னா 500 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த எக்ஸோஸ்பியர் எவ்வளோ உயரத்தில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸோஸ்பியர் வந்து இது வந்து எவ்வளோ தூரம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸோஸ்பியர் வந்து 10,000 கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு இதோட டீட்டெயில் எல்லாமே அவங்க கேட்கல. அந்த பூமியிலேருந்து நம்ம பார்த்தோம்னா அந்த அடுக்குகளை வரிசைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அடுக்குகளை வரிசைப்படுத்தி எழுதும்போது நமக்கு ஃபஸ்ட்டு வந்து என்ன ஆன்சர் வரும்? ஃபஸ்ட்டு வந்து ட்ரோபோஸ்பியர், அதுக்கப்புறம் TSMT. ஓகே, ஸோ TSMT ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், மீசோஸ்பியர், தெர்மோஸ்பியர். ஓகேவா? ஸோ இதுதான் கரெக்ட். ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், மீசோஸ்பியர், தெர்மோஸ்பியர், TSMT. ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கும் டேரெக்டாகவே இந்த மாதிரி தான் இப்போல்லாம் கொடுப்பாங்க. ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், மீசோஸ்பியர், தெர்மோஸ்பியர்னு கொடுப்பாங்க. நீங்கள் TSMTன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ஓகேவா? ஸோ TSMT ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்பவுமே மறக்காது. ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாமா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஹூ அமங் த ஃபாலோயிங் ஹேஸ் ஆத்தர்டு த புக் ஹிந்த் ஸ்வராஜ். ஹிந்த் ஸ்வராஜ்ங்கக்கூடிய புக்கை எழுதினவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஹிந்த் ஸ்வராஜ்ங்கக்கூடிய புத்தகத்தை எழுதினவர் யாரு அப்படின்னா மகாத்மா காந்தி. ஓகே, ஸோ மகாத்மா காந்தி தான் இந்த புத்தகத்தை எழுதினார். இந்த ஹிந்த் ஸ்வராஜ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஹோம் ரூல்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ ஹோம் ரூல்னு மீனிங். ஓகேவா? ஸோ இதை பற்றின டீட்டெயில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இது 1909 மகாத்மா காந்தி வந்து எழுதினாரு. ஓகே, ஸோ 1909 இவர் வந்து எழுதினாரு. இந்த புத்தகத்தில் என்னெல்லாம் சொல்லியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சுயராஜ்யம் பற்றி சொல்லியிருப்பாரு, நவீன நாகரிகம் பற்றி சொல்லியிருப்பாரு, இயந்திரமயமாக்கல், இதை பற்றி தான் இந்த புக்கில் வந்து எழுதியிருப்பாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான புக்கு. நிறைய கொஸ்டினில் வந்து நிறைய எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஹிந்த் ஸ்வராஜ்ங்கக்கூடிய புத்தகத்தை எழுதினவர் யார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த புக்கை வந்து எப்போ தடை பண்ணாங்க அப்படின்னும் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த புத்தகத்தை 1909 வந்து காந்திஜி வந்து எழுதினாரு. ஓகேவா? ஸோ இந்த புத்தகத்தை எப்போ தடை பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1910 ஆங்கிலேய அரசு வந்து தடை பண்ணிச்சு. இது வந்து தேச துரோக உரை அப்படின்னு வந்து சொல்லி இதை வந்து தடை பண்ணாங்க ஆங்கிலேயர்கள். ஓகேவா? ஸோ இந்த ஹிந்த் ஸ்வராஜ் புத்தகத்தை எழுதினவர் மகாத்மா காந்தி. இதில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயராஜ்யம், இயந்திரமயமாக்கல், நவீன நாகரிகம் பற்றி தான் இந்த புக்கில் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாமா? டேஸ் வாஸ் த ஃபர்ஸ்ட் வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. இந்தியாவோட முதல் துணை குடியரசுத் தலைவர் யாரு? ஓகேவா? ஸோ முதல் துணை குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாரு உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாம செப்டம்பர் 5 வந்து என்ன கொண்டாடினோம்? டீச்சர்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஸோ டீச்சர்ஸ் டே யாருக்காக செலிப்ரேட் பண்றோம்? சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனுக்காக அவங்க வந்து நாம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம், அவருக்காக தான். ஓகேவா? ஸோ அப்போ இந்தியாவோட முதல் துணை குடியரசுத் தலைவரும் அவர் தான். ஸோ சர்வப்பள்ளி டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் தான் இந்த கொஸ்டினுக்கான கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? ஸோ துணை குடியரசுத் தலைவரோட நியமனம் அது வந்து எந்த ஆர்டிக்கல்ல வரும்? உங்களுக்கு ஆர்டிக்கல் 63 வந்து தான் துணை குடியரசுத் தலைவர் பற்றி வந்து சொல்லுது. ஓகேவா? ஸோ ஆர்டிக்கல் 63 தான் துணை குடியரசுத் தலைவர் பற்றி சொல்லுது. ஸோ இந்த துணை குடியரசுத் தலைவர் பதவி வந்து இந்தியாவில் 2வது உயர்ந்த பதவி. அப்படிதானே? ஃபர்ஸ்ட் உயரிய பதவி வந்து எது? குடியரசுத் தலைவர். 2வது உயரிய பதவி வந்து எது? துணை குடியரசுத் தலைவர். ஓகேவா? சோ அப்போ இந்த துணை குடியரசுத் தலைவர் எப்போ குடியரசுத் தலைவரா ஆக்ட் பண்ணுவாரு? எப்போ அவர் குடியரசுத் தலைவரா இருப்பாரு? குடியரசுத் தலைவரா இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு திடீர்னு அவர் ராஜினாமா பண்ணாலோ இல்ல ஏதாவது ஒரு மரணம் அந்த மாதிரி ஏற்பட்டாலோ ஏதாவது ஒன்று நடக்கும்போது அந்த காலகட்டத்தில் வந்து அந்த பீரியட்ல வந்து யாரு குடியரசுத் தலைவரா இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் வந்து குடியரசுத் தலைவரா இருப்பாரு. ஓகே, புரியுதா? சோ இந்தியாவோட ஃபர்ஸ்ட் துணை குடியரசுத் தலைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன். ஓகே, சோ நீங்க வந்து கமெண்ட்ல இப்போ யாரு துணை குடியரசுத் தலைவர் அப்படிங்கறத நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்த क्वेश्चन போலாமா? Who was first Indian to be appointed as the officer of Indian Civil Service? சோ இந்தியன் சிவில் சர்வீஸ்க்கு ஆபீசரா ஃபர்ஸ்ட் அப்பாயிண்ட் பண்ண இந்தியர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ யாருன்னா இவர் வந்து ஒரு க்ளூ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரவீந்திரநாத் தாகூர் வந்து தெரியும். சோ அவர் யாரு? நம்ம தேசிய கீதத்தை எழுதினவர் ரவீந்திரநாத் தாகூர். அவர் நிறைய புத்தகங்கள் எல்லாமே எழுதியிருக்காரு. சோ இவர் ஃபேமஸான ஆள், எல்லாருக்குமே தெரியும். இவரோட அண்ணன் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட நேமும் ஒரு தாகூர்ல தான் வரும். ஓகே, ஸோ தாகூர் அவரோட நேம் என்னன்னா சத்யேந்திரநாத் தாகூர். ஸோ ரவீந்திரநாத் தாகூரோட அண்ணன் தான் யாருன்னா சத்யேந்திரநாத் தாகூர். இவர் தான் ஃபர்ஸ்ட் அந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம் வந்து இந்தியாவில் வந்து கிளியர் பண்ணி அவர் தான் என்ன பண்ணாரு? இந்திய ஆட்சி பணி அதிகாரியா ஆட்சி பணி அதிகாரியா இந்தியாவில் ஃபர்ஸ்ட் நியமனம் பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்யேந்திரநாத் தாகூர். இவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூரோட அண்ணன். ஓகேவா? ஸோ இந்திய சிவில் சர்வீஸ் சட்டம் இருக்கு இல்லையா? ஸோ இந்தியன் சிவில் சர்வீஸ் சட்டம் ICS ஆக்ட் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1861 கொண்டு வந்தாங்க. ஓகே, ஸோ இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவும் நிறைய எக்ஸாம்ல வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஓகே, ICS ஆக்ட் எப்போ வந்துச்சு அப்படின்னா 1861 இந்தியாவில் ஃபர்ஸ்ட் அந்த ICS எக்ஸாம் கிளியர் பண்ணி இதானவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ICS அதிகாரியானவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யேந்திரநாத் தாகூர். இவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூரோட அண்ணன். ஓகே, அடுத்து பாருங்க, ரங்கராஜன் ரகுராம். இவர் வந்து CEO ஆஃப் எந்த இதோட CEOன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ரங்கராஜன் ரகுராம்ங்கிறவர் VMwareோட CEO, சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். ஓகேவா? ஸோ இவர் வந்து இந்த கொஸ்டின்ல நான் உங்களுக்கு சில டீடைல் எல்லாம் சொல்ல மறந்துட்டேன். ஸோ இந்த கொஸ்டின்ல மீதி இருக்க ஆப்ஷனை நம்ம பார்த்துடலாம். பார்த்துட்டு அடுத்த கொஸ்டின் போகலாம். ஸோ சத்யேந்திரநாத் தாகூர் தான் ஃபர்ஸ்ட் ICS அதிகாரியா ஆனாரு. ஓகேவா? ஸோ இப்போ மீதி இருக்க ஆப்ஷனையும் பார்த்துடலாமா? ஜவஹர்லால் நேரு யாரு? ஜவஹர்லால் நேருங்கிறவர் வந்து இந்தியாவோட ஃபர்ஸ்ட் PM. ஓகேவா? ஸோ இந்தியாவோட ஃபர்ஸ்ட் PM தான் யாரு? ஜவஹர்லால் நேரு. ஓகே, ஸோ அடுத்து வேற என்ன ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு? தாதாபாய் நவ்ரோஜி இருக்கு. ஸோ தாதாபாய் நவ்ரோஜி இவரும் ரொம்ப ஃபேமஸான பர்சன். இவரை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்?
கிராண்ட் மேன் சொல்லுவோம் அப்படிதானே, கிராண்ட் ஓல்டு மேன் சொல்லுவோம், இந்தியாவின் வயதான மனிதர் அப்படின்னு சொல்லுவோம் அப்படிதானே. கிராண்ட் ஓல்டு மேன் யாரு, இந்தியாவோட கிராண்ட் ஓல்டு மேன் யாரு, இந்த தாத்தா தான். ஸோ தாதாபாய், இவரோட நேம் மறக்காது, ஏன்னா இவரோட நேமே தாத்தான்னு தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்தியாவோட கிராண்ட் ஓல்டு மேன் யாரை சொல்லுவோம்னா தாதாபாய் நவ்ரோஜின்னு சொல்லுவோம். இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் இருக்கு இல்லையா, ஐஎன்சி, அதுல இவர் வந்து 3 தடவை தலைவராக இருந்தாரு. ஓகேவா. ஸோ 3 முறை இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ல தலைவராக இருந்தவர் யாரு அப்படின்னு கேட்பாங்க. யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்து நாம ஒரு இது டிஸ்கஸ் பண்ணும்போது கண்டிப்பா இவரை பத்தி ஒரு கொஸ்டின் இருக்கும். ஓகேவா. ஸோ இந்தியாவோட கிராண்ட் ஓல்டு மேன் யாருன்னு சொல்லுவோம்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ல அவர் வந்து 3 தடவை என்னவா இருந்தாரு, தலைவராக இருந்தாரு. இவர் ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த புக்கோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவர்ட்டி அண்ட் பிரிட்டிஷ் ரூல். ஓகேவா. பாவர்ட்டி அண்ட் பிரிட்டிஷ் ரூல் இன் இந்தியா. பாவர்ட்டி அண்ட் பிரிட்டிஷ் ரூல் இன் இந்தியா. ஸோ நான் சொல்கிற எல்லாத்தையுமே ஒரு நோட் பண்ணி எழுதிக்கோங்க. ஏன்னா இந்த பிடிஎஃபை நான் அப்லோட் பண்ணும்போது நான் எக்ஸ்ட்ரா சொல்லக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த பிடிஎஃப்ல இருக்காது. ஓகேவா. ஸோ அதனால் நீங்கள் இந்த கிளாஸ் நடக்கும்போதே ஒரு நோட் வச்சுக்கோங்க. அந்த நோட்டில் நான் என்னென்ன பாயிண்ட்லாம் சொல்கிறேனோ அதை வந்து எழுதிக்கோங்க. ஓகேவா. ஸோ எழுதிட்டு ஒரு டைம் ரிவைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் இங்கே என்னென்ன பாயிண்ட்லாம் சொல்கிறேனோ இதுதான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரப்போகுது. எக்ஸாமில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெறுமனே இந்த கொஸ்டின் இதுக்கான ஆன்சர் மட்டும் படிச்சுட்டு போகக்கூடாது, அதை பற்றி டீட்டெயில்டாக படிக்கணும். ஓகேவா. ஸோ தாதாபாய் நவ்ரோஜி எழுதின புக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவர்ட்டி அண்ட் பிரிட்டிஷ் ரூல் இன் இந்தியா அப்படிங்கக்கூடிய ஒரு புக் எழுதினவர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஓகே. ஸோ அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு கோட்பாட்டை வந்து முன்வைத்தார். ஓகேவா. ஸோ எந்த கோட்பாட்டை சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைன் ஆஃப் வெல்த் அப்படிங்கக்கூடிய ஒரு கோட்பாட்டை தான் அவர் வந்து சொன்னார். ட்ரைன் ஆஃப் வெல்த். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இப்போ சொன்ன எல்லா பாயிண்ட்ல இருந்தும் ஒரு கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகே. ஸோ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வேற என்ன ஆப்ஷன் இருக்குது நம்மளுக்கு. ஸோ எல்லாத்தையுமே சொல்லிட்டேனா, ஜவஹர்லால் நேரு பற்றி சொல்லியாச்சு, சத்யேந்திரநாத் தாகூர், தாதாபாய் நவ்ரோஜி பற்றி சொல்லிட்டேன். இப்போ அடுத்த கொஸ்டின் வாங்க. விஎம் வேரோட சிஇஓ யாருன்னு கேட்டிருக்காங்க. விஎம் வேரோட சிஇஓ யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரங்கராஜன் ரகுராம். ரங்கராஜன் ரகுராம் யாருன்னு கொஸ்டின் கேட்கலாம், இல்லை விஎம் வேரோட சிஇஓ யாரு அப்படின்னு கேட்கலாம். ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரங்கராஜன் ரகுராம். ஸோ இந்த விஎம் வேரோட ஹெட் குவார்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியாவில் இருக்குது. கலிஃபோர்னியா யூஎஸ்ல இருக்குது. அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் இந்த விஎம் வேரோட ஹெட் குவார்டர்ஸ் வந்து இருக்குது. ஓகே. ஸோ அடுத்து முக்கியமானது மேலே உள்ள கொஸ்டின்ல நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. என்னன்னா ஜவஹர்லால் நேரு வந்து இந்தியாவோட ஃபர்ஸ்ட் பிஎம்னு சொன்னேன். நவம்பர் 14 வந்து நம்ம ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். நவம்பர் 14 வந்து நம்ம ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். அது என்ன டே செலிப்ரேட் பண்ணுவோம்? குழந்தைகள் தினம் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். எதுக்காக செலிப்ரேட் பண்றோம் குழந்தைகள் தினம்? நேருவை நாம செல்லமா அவரை வந்து என்ன சொல்லுவோம்? நேரு மாமான்னு சொல்லுவோம். ஓகேவா. ஸோ குழந்தைகள் தினம் நவம்பர் 14 வந்து நேருவோட பிறந்த நாள். ஸோ அவரோட பிறந்த நாள் தான் நம்ம வந்து என்ன சொல்றோம், என்ன பண்ணுவோம்? குழந்தைகள் தினமா வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஓகேவா. ஸோ இதுவும் ஒரு கொஸ்டினா கேட்பாங்க. நவம்பர் 14 வந்து என்ன டே அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நவம்பர் 14 வந்து குழந்தைகள் தினம். ஸோ நேருவோட பிறந்த நாளை தான் நம்ம வந்து குழந்தைகள் தினமா கொண்டாடுறோம். ஓகேவா. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. விச் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் நாட் எ நோபல் கேஸ்? எது வந்து நோபல் கேஸ் கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நோபல் கேஸ்னா தமிழ்ல வந்து அருமன் வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நோபல் கேஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வேற எந்த ஒரு தனிமம் கூடயுமே வினை புரியாது. எந்த ஒரு தனிமம் கூடயுமே வினை புரியாம இருக்கக்கூடிய ஒரு கேஸை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா நோபல் கேஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேவா. ஸோ இங்க கொடுத்துருக்க ஆப்ஷன்ல எது நோபல் கேஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குளோரின் தான் ஒரு நோபல் கேஸ். ஓகே. ஸோ இது வந்து அறை வெப்பநிலையில் இதை பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு மஞ்சள் பச்சை நிறத்தில் இருக்கும். இது என்ன நிறத்தில் இருக்கும்? மஞ்சள் பச்சை நிற வாயுன்னு சொல்லுவாங்க. ரூம் டெம்பரேச்சரில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது மஞ்சள் பச்சை நிற வாயுவாக இருக்கும். ஓகே. ஒரு சிறந்த ஆக்சிஜன் ஏற்றிக்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் ஏற்றிக்கு. ஓகேவா. ஸோ ஆக்சிஜன் ஏற்றிக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து குளோரின் தான். ஓகேவா. ஸோ இந்த குளோரின் வந்து உங்களுக்கு வந்து என்னது, இது வந்து ஒரு நோபல் கேஸ் கிடையாது. இது வந்து நோபல் கேஸ் கிடையாது. ஏன்னா இது எந்த ஒரு தனிமம் கூடயுமே வினை புரியாது. நம்ம அறை வெப்பநிலையில் பார்த்தோம்னா இதோட நிறம் வந்து மஞ்சள் பச்சை நிற வாயுவா இது வந்து இருக்கும். ஓகேவா. இது ஒரு சிறந்த ஆக்சிஜன் ஏற்றி. ஓகே. ஸோ இப்போ பீரியாடிக் டேபிள்னா என்னது? தனிம வரிசை அட்டவணை. ஓகேவா. ஸோ தனிம வரிசை அட்டவணையில் எக்ஸ்ட்ரீம் கடைசியிலிருந்து ரைட் காலம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எத்தனை இருக்கும்னா 6 நோபல் கேஸஸ் வந்து இருக்கும். அந்த நோபல் கேஸஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேடான், ஆர்கான், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே நோபல் கேஸ், தனிம வரிசை அட்டவணையில் இருக்கக்கூடிய நோபல் கேஸஸ். ஓகேவா. ஸோ ரேடான், ஆர்கான். ஸோ இது கேட்பாங்க எக்ஸாமில். ஓகேவா. ஸோ ஆர்கான், ஜெனான், கிரிப்டான், அடுத்து ஹீலியம், அடுத்து வந்து நியான். ஸோ இந்த இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா. ஸோ அடுத்து வந்து நியான் சொன்னேன்னா.
ஸோ ரேடான், ஆர்கான், ஜெனான், கிரிப்டான், ஹீலியம், நியான் இது எல்லாமே தனிம வரிசை அட்டவணையில் இருக்கக்கூடிய இந்த நோபல் கேசஸ். ஓகேவா? ஸோ எக்ஸ்ட்ரீம் ரைட் காலம்ல வந்து இந்த நோபல் கேசஸ் வந்து இருக்கும். ஓகே, ஸோ தனிம வரிசை அட்டவணை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பீரியாடிக் டேபிள்ல இருந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேயா இருக்கட்டும், எஸ்எஸ்சியா இருக்கட்டும், இதை பேஸ் பண்ணி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகே, ஆனால் இன்னொரு பாயிண்ட் என்னன்னா ஆக்சிஜன் இருக்கு இல்லையா, O2, இது வந்து ஒரு நோபல் கேஸ் கிடையாது. ஓகேவா? ஸோ ஆக்சிஜன் வந்து நோபல் கேஸ் கிடையாது, அது மாதிரி குளோரினும் நோபல் கேஸ் கிடையாது. ஓகேவா? ஸோ புரிஞ்சிருச்சா? அடுத்த கொஸ்டின் போலாமா? ஸோ கலப்பு பொருளாதாரம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிக்சட் எக்கனாமி அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மிக்சட் எக்கனாமி அப்படின்னா பிரைவேட்டும் பப்ளிக்கும் சேர்ந்து இருக்கிறது தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்சட் எக்கனாமின்னு சொல்லுவோம். ஸோ பொதுத்துறையும் தனியார் துறையும் சேர்ந்து இருக்கிறது தான் என்னதுன்னா மிக்சடு. ஸோ மொத்தமே 2 துறைகள் இருக்குது நமக்கு வந்து. ஒன்று என்னது பொதுத்துறை, இன்னொன்று வந்து தனியார் துறை. இவங்க 2 பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா அதுதான் மிக்சடு, அதுதான் கலப்பு பொருளாதாரம். பொதுத்துறையும் தனியார் துறையும் இருக்கிறது தான் மிக்சட் எக்கனாமின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர் இருக்குது இந்த மிக்சட் எக்கனாமிக்கு, என்னன்னா இரட்டை பொருளாதார அமைப்பு. ஏன்னா 2 பேர் இருக்காங்களா, பப்ளிக் அண்ட் பிரைவேட்டு, அதனால இதை வந்து இரட்டை பொருளாதார அமைப்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இந்த பப்ளிக் செக்டர், இந்த மிக்சட் எக்கனாமியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொதுத்துறை இருக்கு இல்லையா, இந்த பொதுத்துறையில் கவர்மெண்ட்டுக்கு முழு பங்கு இருக்கும். ஓகே, கவர்மெண்ட்டோட முழு பங்குமே இந்த பொதுத்துறையில் இருக்கும். ஆனால் தனியார் துறையில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட்டுக்கு வந்து பங்கு இருக்கும். ஓகே, ஸோ இந்த மிக்சட் எக்கனாமியில் இன்னும் நம்ம ஃபர்தர் கிளாஸஸ், இன்னும் அடுத்த கிளாஸ் பார்க்கும்போது இன்னும் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே ஓகே ஸோ இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கேன். ஸோ இது வந்து என்னன்னா பொது மற்றும் தனியார் துறைகள், இதை தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலப்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஹவு மெனி ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் ஆர் கிவன் இன் இந்தியன் கான்ஸ்டியூஷன்? இந்தியன் அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய இந்தியன் அரசியல் அமைப்பில் எத்தனை அடிப்படை கடமைகள் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்திய அரசியல் அமைப்பில் எத்தனை அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனை அடிப்படை கடமைகள் இருக்கு, இது எந்த ஆர்டிக்கிளுக்கு கீழே வரும்? நம்ம வந்து எந்த ஆர்டிக்கிளில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பற்றி படிப்போம்? ஆர்டிக்கிள் 51A தான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பற்றி நாம் வந்து படிப்போம். ஓகேவா? ஸோ இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் எல்லாமே எப்போ சேர்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42வது. ஸோ எல்லாமே ரொம்ப முக்கியம். இதில் வந்து வெறுமனே எத்தனை அடிப்படை கடமைகள் இருக்குன்னு மட்டும் தான் கேட்டிருக்காங்க. நாம் படிக்கும்போது என்ன பண்ணணும், அந்த அடிப்படை கடமைகள் பற்றி ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கணும். அடிப்படை கடமைகள்ங்கிறது ஆர்டிக்கிள் 51A கீழே வரும். இது 42வது மற்றும் 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் சேர்க்கப்பட்டது. ஓகேவா? ஸோ 42வது 86வது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் படி தான் இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சேர்த்துருக்காங்க. ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. ஓகே, ஸோ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2002 தான் இந்த 86வது. ஓகேவா? ஸோ இந்த 86வது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்தின்படி 11வது அடிப்படை கடமை வந்து சேர்க்கப்பட்டது. ஓகேவா? ஸோ 11வது அடிப்படை கடமை வந்து எப்போ சேர்த்தாங்கன்னா 2002ல் 86வது சட்ட திருத்தப்படி சேர்த்தாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை வந்து ஒரு குழு வந்து பரிந்துரை பண்ணியிருப்பாங்க இல்லையா, நம்ம கான்ஸ்டியூஷனில் ஒவ்வொரு டைமும் ஒரு குழு இருப்பாங்க. ஸோ 1976ல் ஸ்வாரன் சிங்கோட குழு தான் இதை வந்து பரிந்துரை செய்தது, இந்த அடிப்படை கடமைகளை. ஓகேவா? ஸோ அந்த இதை பரிந்துரை செய்யப்பட்ட குழு எதுனா ஸ்வாரன் சிங்கோட குழு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷினை ரிவைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கொஷினுக்கு ரிலேட்டடாக என்னென்ன நியூஸ்லாம் இருக்கோ அது எல்லாமே படிக்கணும். இதுதான் ப்ரீவியஸ் இயர் கொஷினை ரிவைஸ் பண்ணுறதுக்கான ஒரு பெஸ்ட்டான மெத்தடு. நம்ம வெறுமனே படித்தோம், சும்மா படித்தோம் அப்படின்னா அந்த கொஷினை அதுக்கான ஆன்சர் மட்டும் படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அதை ரிவைஸ் பண்ணுறதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம ரிவைஸ் பண்ணி முடிக்கும் போது ஒரு 10 ப்ரீவியஸ் இயர் கொஷின் 20 ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்குன்னா அதை ரிவைஸ் பண்ணி முடிக்கும் போது ஒரு சிலபஸை நம்ம ரிவைஸ் பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ டாப்பிக்குமே உள்ளே வந்திருக்கும் ஏதாவது ஒரு வழியில். ஓகேவா? ஸோ அப்போ எத்தனை அடிப்படை கடமைகள் நமக்கு இருக்கு? டோட்டலா 11 அடிப்படை கடமைகள் இருக்கு. ஓகேவா? ஸோ 11வது அடிப்படை கடமை என்ன அப்படிங்கிறத நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ மார்னிங் 7 o'clock வீடியோ வந்து ரெடி பண்ண நினச்சேன். ஸோ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவால் ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து 2 வீடியோ வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக ஹெல்த் இஷ்யூ இருந்ததுனால ஒரு வீடியோ தான் என்னால் மேக் பண்ண முடிஞ்சிச்சு. ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த வீடியோ எல்லாமே இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். இதில் நான் என்னென்ன நோட்ஸ் எல்லாம் சொன்னேனோ எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருவேன். ஸோ இதை ஒரு தனி நோட்டு போட்டு எழுதிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பிடிஎஃபை நம்ம டெலகிராம் குரூப்லையும் நம்ம லக்ஷ்மி மேக்ஸ் ஆப்லையும் நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ அதுலேருந்தும் நீங்கள் பிடிஎஃபை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். நிறைய கொஷின்ஸ் இருக்குது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ். நான் சொன்னேன் இல்லையா 6000
ப்ராக்டிஸ் செட் இருக்குன்னு. ஸோ இந்த ப்ராக்டிஸ் செட்டில் உள்ள எல்லா கொஷினையுமே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் டெய்லி போடக்கூடிய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதை மட்டுமே நீங்கள் ரிவைஸ் பண்ணாலே போதுமானது ஜென்ரல் அவேர்னஸ்க்கு. ஏன்னா இதில் அவ்வளோ இன்ஃபர்மேஷன் எல்லாமே சொல்ல போகிறேன். இதில் ஒரு கொஷின் இருக்குன்னா அந்த கொஷின் அதுக்கான ஆன்சர் மட்டும் நம்ம படிக்க போகிறதில்ல, அதுக்கு ரிலேட்டடாக என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் டெய்லி வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே? ஸோ நீங்கள் இன்னும் லக்ஷ்மி மேக்ஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணலை அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் போய் லக்ஷ்மி மேக்ஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணதுமே உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் ரயில்வே எக்ஸாம் ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் கிளியர் பண்ணணும்னா நம்ம ஆப்பில் ரயில்வேக்கான செலெக்ஷன் பேட்ச் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. எஸ்எஸ்சி எக்ஸாம் ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் கிளியர் பண்ணணும்னா எஸ்எஸ்சிக்கான செலெக்ஷன் பேட்ச் வந்து போயிட்டு இருக்கு. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதில் உங்களுக்கு சிலபஸ் கவர் ஆகிரும், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு, டெஸ்ட் பேட்ச் எல்லாமே கவர் ஆகிரும். நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு இதை மட்டுமே படித்தாலே போதுமானது. ஓகேவா? ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதிலே உங்களுக்கு வீக்லி ஸ்டடி பிளான் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் கரெக்டான பிளேஸில் தான் இருக்கீங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். இந்த மாதிரி நிறைய ரிவிஷன் கிளாஸஸ் வந்து நம்ம ஆப்லயே அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இந்த ரிவிஷன் கிளாஸஸ் எல்லாமே படிச்சிட்டிங்கனாலே போதும். உங்கள் வீட்டில் உட்காந்தே கரெக்டாக நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா போதும். அதில் 6000 டெஸ்ட் சீரிஸும் நான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த 6000 டெஸ்ட் சீரிஸை டெய்லி உட்காந்து போட்டு பார்த்தீங்கனாலே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்குள்ளே நீங்கள் கன்ஃபார்மாக எழுதி வச்சுக்கலாம் நீங்கள் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிட்டீங்கன்ட்டு. ஓகே? ஸோ நம்ம ஆப்பை ஃபஸ்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்போட லிங்க் ப்ளே ஸ்டோர்லையும் கொடுத்துருப்பேன், வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் மட்டும் என்ட்ரு பண்ணால் போதும், லாகின் பண்ணிடுவீங்க. ரயில்வே பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ரயில்வேக்கான செலெக்ஷன் பேட்ச் இருக்குது. இப்போ ஆர்பிஎஃப்கான கான்ஸ்டபிள் அண்ட் எஸ்ஐக்கான செலெக்ஷன் பேட்ச் கிளாஸஸும் நம்ம ஆப்பில் போயிட்டு இருக்கு. ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எஸ்எஸ்சி கிளியர் பண்ணணும்னா எஸ்எஸ்சிக்கான செலெக்ஷன் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து என்னன்னா ஆர்பிஎஃப்கான டெஸ்ட் சீரிஸும் நான் வந்து சைடில் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த டெஸ்ட் சீரிஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு டெஸ்ட் சீரிஸும் லான்ச் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ உங்களோட வேலை படிக்கிறது மட்டும்தான். ஸோ உங்கள் கையில் ஃபோன் இருக்குது, லேப்டாப் இருக்குது, நான் எப்போவுமே சொல்கிறது தான். அதை கரெக்டான வழியில் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களால் ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் கிளியர் பண்ண முடியும். இந்த கிளாஸஸ் பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்டுக்கலாம். 904333799345. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப கரெக்டான பிளேஸில் இருக்கீங்க. ஸோ ஏன்னா இவ்வளோ மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மிஸ் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கக்கூடிய ஒரு பயம். ஏன்னா இது லாஸ்ட் டைமில் உங்களுக்கு இந்த பேட்ச் இந்த கிளாஸஸ் எல்லாமே கையில் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு ஒரு 1 மந்த் தான் இருக்குது, ஒரு 1.5 மந்த் தான் இருக்குது, இந்த டைமுக்குள்ளே என்னால் கிளியர் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஸோ அதில் நிறைய கிளாஸஸ் இருக்குது. ஸோ வீடியோஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா அதில் 500 வீடியோஸ்க்கு மேலேயே இருக்கும். ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு கான்செப்ட் இருக்கும். மேக்ஸ், ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸ், சயின்ஸ்னு அவ்வளோ இன்னுமே நான் வந்து டெய்லி ஆட் பண்ணிட்டு தான் இருக்கேன் உங்களுக்கு கிளாஸஸ் வந்து செலெக்ஷன் பேட்சில். ஸோ அப்போ ஒரே நாளில் வந்து நீங்கள் ஒரு பேட்சில் ஜாயின் பண்ணீங்கன்னா படிக்க முடியாது. அதுக்காக தான் நான் திருப்பி சொல்கிறேன். ஸோ நீங்கள் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இது போக உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ திருப்பியும் நம்ம அடுத்த கிளாஸில் மீட் பண்ணலாம். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் படித்தாலும் இந்த மாதிரியே ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஒரு கொஷின் படிச்சுட்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய 4 ஆப்ஷனையும் சேர்த்து படிக்கணும். அதுக்கான இன்ஃபர்மேஷனையும் சேர்த்து படிக்கிறது தான் கரெக்டான வே. ஓகே? ஸோ திருப்பியும் நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.